ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே பெட்ஸ் அண்ட் டெக் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐஃபோன் வந்து எப்படி சர்வீஸ் பண்ணுறது அதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஐஃபோன் பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் போடுறோம். ஸோ ஒரு சில ஐஃபோனில் வந்து நம்ம சார்ஜ் போட்டு பார்த்திங்கன்னா ஆப்பிள் சிம்பிள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆப்பிள் சிம்பிள் போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சார்ஜ் போட்டுட்டு நம்ம ஒரு ½ அன் ஹவர் 1 ஹவர் ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து இந்த மாதிரி தான் சிம்பிள் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ இது ஏன் வருது, நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு எப்படி வந்து காம்போ மாற்றுறது, அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சிம்பிள் வந்துட்டு போகிறதுக்கும், நெக்ஸ்ட்டு வந்து பேட்டரி இந்த மாதிரி வந்து சார்ஜ் போட்டு 1 ஹவர் ஆனாலும் சார்ஜ் ஏறாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்திங்கன்னா பேட்ரி தான். பேட்ரி வந்து சார்ஜ் இல்லாமல் இருக்கும். அதனால தான் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வரும். சரி, வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியை மாற்றுவோம். பார்த்திங்கன்னா ஐஃபோனுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது. ஸோ ஐஃபோனை மோஸ்ட்லி கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பாட்டமில் இருக்க 2 ஸ்க்ரூ தான் வந்து இதுவாக இருக்கும், அது ஐஃபோன்றதை காட்டுறதுக்கு. ஸோ அதுக்குன்னு தனி ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது, அதை தான் யூஸ் பண்ண முடியும். மற்ற எந்த செட்டாக வாங்கின ஸ்க்ரூ ட்ரைவரை வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வாங்கும்போதே வந்து வேக்கம் கப்பு ஒன்று கொடுத்துருவாங்க அந்த டூல் செட்டு வாங்கும்போது. ஸோ நம்ம டூல் செட்டை வச்சு லைட்டாக அதை வந்து புல் பண்ணிங்கன்னா லைட்டாக கேப் வரும். ஸோ அந்த கேப்பில் வந்து பிளேடோ அப்படி இல்லைன்னா டெம்பர் கிளாஸ் ஓட்டின ஷீட்டோ, 11D டெம்பர் கிளாஸ் அந்த மாதிரி ஓட்டின ஷீட்டோ இது பண்ணணும். ஃபஸ்ட்டு பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது காம்போ ரிமூவ் பண்ணுறேங்க. ஏன்னா காம்போ ரிமூவ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் வந்து காம்போ கட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜ் போட்டோன்னே ஓகே ஆகிடுச்சு. புது பேட்ரி போட்டோன்னே கொஞ்சம் நேரம் இதுவாகும், பூட் ஆகும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்படின்னா காம்போ வந்து மாற்ற போகிறோம். ஸோ இந்த காம்போவோட லிங்க்கு கீழே தரேன். ஸோ வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஐஃபோனில் வந்து காம்போ மாற்றுறது ஈஸி. எந்த ஒரு ஐஃபோனாக இருந்தாலும் காம்போ மாற்றுறது வெரி ஈஸி தான். இவங்க வந்து எல்லாமே வந்து கனெக்ட் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் வந்து ஸ்க்ரூ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்க்ரூவும் கயிட்டுறதை வந்து கரெக்டாக வச்சுங்க. ஏன்னா இன்னொரு இடத்துல அந்த ஸ்க்ரூ போட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல செட் ஆகும், ஒரு சில இடத்துல வந்து சின்ன கணக்கில் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ சைடில் ஃப்ரேமில் வந்து ஒரு 6 ஸ்க்ரூ வரும். ஃபஸ்ட்டு அதை ரிமூவ் பண்ணுங்கள். இந்த ஃப்ரேமை ரிமூவ் பண்ணிங்கன்னா தான் இதில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டு ஸ்டிப்பு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து கேமரா, ஏர் ஸ்பீக்கர், இந்த ஸ்டிப் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் பார்த்து இது பண்ணுங்கள், கட் பண்ணிடாதீங்க. ஸோ பார்த்து தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ணி ஆகணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏர் ஸ்பீக்கர் ரிமூவ் பண்ணுறோம். ஸோ ஃப்ரேமில் வந்து கயிட்டுற ஸ்க்ரூ எப்படி ஆர்டராக கயிட்டுறன்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரேமை கயிட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டிப் வருது. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டோட பாட்டம் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து சொல்யூஷன் வச்சு ஒட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கு லைட்டாக ஐபி அடிக்கணும். ஓவராக அடிச்சிங்கன்னா ஸ்க்ரீனுக்குள்ளே ஐபி போயிடும். ஸ்க்ரீனுக்குள்ளே ஐபி போச்சுன்னா அது காயாது, லேட்டாக காயும். ஸோ ஐபி அடிச்சுட்டு அப்படியே லைட்டாக இது பண்ணிங்கனாலே வந்து அந்த கம் வந்து ரிமூவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு. ஸோ ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் என்ன ஃபிங்கர் பிரிண்ட் வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா திரும்ப வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. வேறு ஒரு ஐஃபோன்லேருந்து தான் ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுத்து போட முடியும். மற்ற மொபைலுக்கெலாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டு நார்மலாகவே வந்து நம்மளுக்கு மொபைல் ஷாப்பில் கிடைக்கும். ஸோ ஐஃபோனுக்கு மட்டும் டெட் ஃபோன்லேருந்து மட்டும்தான் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து மேட்ச் ஆகும். மற்ற நம்ம கடையில் வாங்கினா அது வந்து ஹோம் பட்டன் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்காது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் ரிமூவ் பண்ணும்போது பார்த்து இது பண்ணுங்கள். அதே போல் 6S வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப் கணக்கு தான். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிப் வரும், செகண்ட் அந்த ஸ்டிப் வரும், தேர்டு அந்த ஸ்டிப் வரும்ன்ட்டு நம்ம வந்து கரெக்டாக நோட் பண்ணி போடணும். ஏன்னா ஸ்டிப்பு மாறி போச்சுன்னா உங்களுக்கு அங்கே கனெக்டரில் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு உட்காராது. போல் பார்த்தீங்கன்னா இது ஐஃபோனோட காம்போவில் மட்டும்தான் எங்கெங்கே வந்து எந்தெந்த ஸ்டிக்கர் ஒட்டணும் அப்படின்ட்டு அவங்க ஒட்டியே இது பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு 2 ஸ்டிப்பு. ஸோ அதுக்கடுத்தது வந்து நம்ம இப்போ புதுசாக போட போகிற ஸ்டிப்பை வந்து ஆர்டராக இது பண்ணணும். ஸோ ஐஃபோனில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிஸ்பிளே ஸ்டிப் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டச்சு ஸ்டிப் வரும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்பீக்கர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து டச்சுக்கான ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டிப் வரும். ஸோ நம்ம இப்போ ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஏர் ஸ்பீக்கரை வந்து ஏர் ஸ்பீக்கர் கேமராவை வந்து மேலே டாப்பில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ பண்ணிவிடுவோம். இதில் தான் வந்து சென்சார் வரும், ஏர் ஸ்பீக்கர் வரும்,
ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கேமரா வரும். இது எல்லாமே வந்து டாப்பில் ஒரு ஸ்ட்ரிப்பில் கனெக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட், இது வந்து செப்பரேட்டாக தான் கனெக்ட் ஆகும். அது வந்து அந்த ஃப்ரேமில் இருக்கும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டை போட்டுட்டு அதுக்கும் ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரேமோட சைட்லேயும் வந்து ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஈஸி தான். ஸோ நம்ம 2 கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து டச் டிஸ்பிளே மாற்றிருக்கோம், இன்னொன்று வந்து அந்த சார்ஜிங் கம்ப்ளைண்ட் வந்து. மோஸ்ட்லி ஐஃபோனில் வந்து சார்ஜிங் எரர் வராது. ஒரு சில டைம் வோல்டேஜ் ட்ராப்பேஜ்னால வந்து ஐஃபோனில் வந்து சார்ஜிங் கம்ப்ளைண்ட் வரும். மோஸ்ட்லி இதில் வந்து எல்லாமே ஈஸியாக தான் ரெடி பண்ணலாம். போர்டும் வந்து அவ்வளோவா பெருசாக இது பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு வந்து எல்லாமே நீட் அண்ட் இதுவாக கொடுத்துருப்பாங்க. நம்ம நார்மல் மொபைலோட ஐஃபோன் வந்து ரொம்ப இது தான். இப்போ டச் கனெக்டர் போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து லைன் பண்ணிவிட்டு செக் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா லைன் வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ திரும்பவும் வந்து அதை கரெக்ட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். ஸோ இப்போ செக் பண்ணிப்போம். ஸோ ஆன் பண்ணியாச்சு. ஃபிங்கர் பிரிண்ட்டு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆன் பண்ணோடனே ஃபிங்கர் பிரிண்ட் வேலை செய்யாது. ஸோ சைட்லலாம் நல்லா அழுத்தி விட்டுருங்க, அதுதான் பெஸ்ட்டு. அப்போ தான் கனெக்டர் கரெக்டாக உட்காரும். ஸோ நம்பர் போட்டு செக் பண்ணிங்க, ஏன்னா டச் எல்லா லைனும் வந்து ஒர்க் ஆகுதான்ட்டு. ஸோ ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போயிட்டு நம்ம வந்து மெசேஜில் இருக்க எல்லா லெட்டரும், அதாவது குவாட்டி கீபேடை வந்து ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிப்போம். ஸோ நீங்கள் அதுக்கு வந்து மெசேஜ் இல்லைனா எதனா ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாட்டி கீபேடில் எல்லாமே ஓகே ஆகுது. ஸோ ஓகே ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட பாட்டம் ஸ்க்ரூ. இப்போ உள்ள ஃப்ரேமில் பேட்ரிக்கும் ஒரு கார்டு வரும். நெக்ஸ்ட்டு வந்து டச்சு கனெக்டர் எல்லாத்துக்கும் கார்டு வரும். அதெல்லாம் ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதே போல் ஐஃபோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் டெம்பர் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல் டெம்பர் யூஸ் பண்ணி கவர் போட்டிங்கன்னா டெம்பர் வந்து சைடில் தூக்கிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆஃப் டெம்பர் யூஸ் பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ டெம்பர் ஓட்டுறதும் ஈஸி தான். இப்போ நம்ம பாஸ்வேர்டு போட்டு செக் பண்ணிட்டோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.